குக்கு வித் கோமாளி சீசன் 3. என்ன டிஷ் பேரு? பிரைஸ்லெஸ் பிரிஞ்சி. எது? பிரைஸ்லெஸ் பிரிஞ்சி. அப்படினா விலை மதிப்பில்லாத பிரிஞ்சி. இவன் யார் கூடலாம் பேரா இருக்கணும்? 6 பேர் வெளிய போய்ட்டாங்க. அடப்பாவே. இன்னும் கொஞ்சம் போடு. பொடியா குட்டியா. பொடியா குட்டியா. தம்பி என்ன கை நடுக்கமா? என்ன தெரியல. ஓ எண்ணெய் அப்படி ஊத்துற. பரப்பி ஊத்துனா அப்படி இருக்கும். ஊத்துங்க. நம்ம செய்யறது கூட பிரச்சனை இல்ல. நடுவுல டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டே இருக்கும். அத விட டேக்கிள் பண்ணிக்கணும். அவ்வளவுதான். ஜிஆர்வினை மற்றும் பிரீத்தி பவர் வீடியோ கேஸ்ட் வழங்கும் குக்கு வித் கோமாளி சீசன் 3 பவர்ட் பை சக்தி மசாலா ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் டாஸ்லர் இட்டானா கார்டியா அட்வான்ஸ்ட் நல்லெண்ணெய் நிப்பான் பெயிண்ட் ஸ்பாட்லெஸ் நெக்ஸ்ட் கேட்பரி டைரி மில்க் மற்றும் கேஏஜி டைல்ஸ் சனி மற்றும் ஞாயிறு இரவு 9:30